மரப்பாச்சி பொம்மையின் மகத்துவங்கள். மக்களே, உங்களுக்கு தெரியுமா, நம்முடைய முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற பழக்க வழக்கங்கள் ஒவ்வொன்றிலும் பல நன்மைகள் கொட்டி கிடக்கின்றன. கடந்த தலைமுறையில் கிராமப்புறங்களில் ஒவ்வொரு வீட்டிலும் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்களில் மரப்பாச்சி பொம்மைகள் கண்டிப்பாக இடம்பெற்று இருக்கும். இந்த மரப்பாச்சி பொம்மைகள் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்களாகவும் பொழுதுபோக்கிற்காகவும் உளவியல் ரீதியாகவும் இருந்தன. அதில் மருத்துவ குணமும் பொதிந்துள்ளது. மரப்பாச்சி பொம்மைகள் மருத்துவ குணமுள்ள தேக்கு மரம், செம்மரம், செஞ்சந்தன மரம் போன்ற மரங்களிலிருந்து தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த பொம்மைகளை குழந்தைகள் கடித்து விளையாடும்போது அந்த மரங்களின் மருத்துவ குணங்களை குழந்தைகளுக்கு நேரடியாக கிடைக்கும் என்று நம்பப்பட்டது. குறிப்பாக உடல் அழுக்கை போக்கி தோலை மென்மையாக்கும் செஞ்சந்தன மரத்தால் செய்யப்பட்ட மரப்பாச்சி பொம்மைகள் அளப்பரிய நன்மைகளை குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடியதாக இருந்தன. பெண் குழந்தைகள் மரப்பாச்சி பொம்மைகளை துணிமணிகள் அணிவித்து தாய்மையுணர்வோடு கொஞ்சி விளையாடி மகிழ்ந்தனர். ஆண் குழந்தைகள் மரப்பாச்சி பொம்மைகளை நட்புணர்வோடு பாதுகாத்து வருவார்கள். கொலு வைக்கும்போது குழந்தைகள் தங்களது மரப்பாச்சி பொம்மைகளையும் கொலுவில் இடம்பெறச் செய்து மகிழ்ச்சி அடைவார்கள். தமிழ்நாட்டில் உள்ள மரப்பாச்சி பொம்மைகளைப் போன்று ஆப்பிரிக்கா நாட்டிலும் ஜப்பானிலும் காணப்படுகின்றன. தற்காலத்தில் நாம் சீனாவின் தொழிற்சாலைகளில் இருந்து கிடைக்கும் அபாயகரமான கழிவுகளிலிருந்து தயாரிக்கப்பட்ட பல்வேறு வகையான நோய்களை உருவாக்கும் பொம்மைகளை வாங்கி நமது குழந்தைகளுக்கு கொடுத்து வருகின்றோம். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் புதியதாக திருமணம் செய்து கொண்ட புதுமண தம்பதிகளுக்கு மரப்பாச்சி பொம்மைகளை சீதனமாக கொடுக்கும் வழக்கம் இருந்துள்ளது. நாமும் இனி வருங்காலங்களில் நம்முடைய குழந்தைகளுக்கு சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அபாயகரமான விளையாட்டுப் பொருட்களை தருவதை தவிர்த்துவிட்டு தற்போது நமது குழந்தைகளின் கைகளில் தவழ்ந்து கொண்டிருக்கும் செல்போன்களையும் தவிர்த்துவிட்டு நமது குழந்தைகளுக்கு மரப்பாச்சி பொம்மைகளை வாங்கி கொடுத்து நமது கலாச்சாரத்தையும் நமது பாரம்பரியத்தையும் காப்பாற்றுவோம். நம்மை நம்பியிருக்கும் கைவினை கலைஞர்களையும் காப்பாற்றுவோம் என்று உறுதியேற்போம். வாரீர் வாரீர் வாரீர்.